ஈஸியாக ஹெட்ஷாட் அடிக்குன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் சிம்பிளான ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம செட்டிங்ஸ்குள்ளே போகணும்னா அதுக்கு முன்னாடி நம்ம செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணணும். மறக்காமல் நம்ம வீடியோ பார்க்குறவங்கன்னா சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள் கைஸ். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு சென்சிட்டிவ்னு இருக்கும். சாரி, இப்போ நம்ம வந்து கண்ட்ரோல்ஸ் திருப்பி செட்டிங்ஸ்குள்ளே போங்க. போயிட்டதுக்கப்புறம் அங்கே